போதைப்பொருள் கலாச்சாரம் அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும், என்னென்ன முயற்சிகள் எடுக்கணும், இன்னிலிருந்து அதை நான் எடுப்பேன். எல்லாருமா சேர்ந்து ஒரு ஃப்ரெஷ் கவர்னன்ஸ், ஒரு நியூ கவர்னன்ஸ் ஒன்று கொடுப்போம். போதையில்லா தமிழகம். செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு. அப்படியே கொஞ்சம் கீழே பாருங்க, போதையில்லா தமிழகம். நம்ம சிஎம் சார் எப்படி அழகா உருவாக்கியிருக்காருன்னு கீழே பாருங்க. உங்களுக்கு பிடித்த பிராண்ட் ஸ்டாக்கில் இருக்கா என்று உறுதி செய்ய வேண்டுமா? டாஸ்மாக் அதிகாரப்பூர்வ ஆன்லைன் தளத்தில் ரிசர்ச் செய்யுங்கள். முதல் அருகிலுள்ள அவுட்லெட்களில் உங்களுக்கு ஏற்ற கடையை தேர்வு செய்யுங்கள். பிறகு அங்குள்ள ஸ்டாக்கை பாருங்கள். இப்போது உங்களுக்கு பிடித்த ஐட்டங்களை கார்ட்டில் சேர்க்கவும். மொபைல் எண்ணை உள்ளிட்டு ஓடிபி மூலம் சரிபார்க்கவும். ஆர்டரை உறுதி செய்ய ஆன்லைனில் பணம் செலுத்துங்கள். உறுதியானதும் ரசீதை சேமித்துக் கொள்ளுங்கள். ரசீதில் உள்ள QR கோடை கவுண்டரில் ஸ்கேன் செய்து உங்கள் பொருட்களை பெற்றுக் கொள்ளுங்கள். கவனிக்கவும், ஆர்டரை அதே நாளிலேயே எடுத்துக் கொள்ள வேண்டும். எடுக்காத ஆர்டருக்கு 10 கட்டணம் பிடித்தம் செய்து மீதி தொகை திருப்பப்படும். எப்படி அழகா இருக்கா போதையில்லா தமிழகம். என்னுடைய லட்சியம் சிஎம் சார் சொன்னது போதையில்லா தமிழகம். ஆனால் தமிழக அரசாங்கம் இப்போ என்ன பண்ணுது? ஆன்லைனில் விற்கிறாங்க. ஆன்லைனில் ஐயோ ஐயோ